அவளின் காதல் என் மனதில் ஓர் மறு விசாரணை. தலை நிறைய பூக்கள், நெற்றியில் பொட்டு, காதுக்கு கம்மல், கழுத்துக்கு வடம், காலுக்கு கொலுசு, மூளைக்கு விதி. இந்த அலங்கார விலங்குகளுடன் நீ என்னை சந்தித்த போது எதையுமே அகற்றி எறியாமல் உன்னை காதலித்தேன். ஆம், உங்களை நேசிக்கிறேன் என்று உலகிற்கு என் இருத்தலின் அவசியத்தை நீ உறுதி செய்தவள் என்பதால். ஒரு வானவில்லை போல தோன்றிய காலம் அது. நிஜங்களில் சில கணங்கள், நினைவுகளிலும் உன் கனவுகளிலும் பல கணங்கள். கற்பனைகளில் நம்பிக்கை ஊட்டினேன். வானத்தை கிழித்தாவது நான் வாழ்க்கையில் வெளிச்சத்தை தருவேன் என்ற நான் என் காலில் தைத்த முள்ளிற்கு கூட உன்னிடம் வந்து நின்று எடுக்க சொன்னதை நீ உணராமற் போனாய். என் ஆண் வர்க்கத்தை அதில் நீ அறியாமற் போனாய். இந்த சமூகம் உற்றார் உறவினரோடு வந்து நம் காதல் படகை தாக்கி அழித்தது. உன்னை என்னிடமிருந்து மீட்டு கொண்டது. தனியே நான் மறுகரை ஏறினேன். அது நம் பிரிவு. இலையுதிர் காலம் உன் கண்களின் நீராய் தன் பயணத்தை தொடங்கியது. எனக்காகத்தான் நீ அழுதாய் என்றாலும் உன்னை துரோகி என்றே நான் தூற்றினேன். ஏமாற்றுக்காரி எனவே எல்லோர் காது மடல் மேடைகளிலும் வசைக்கச்சேரி வாசிக்கத்தான் செய்தேன். பெண்களை நம்பாதே என்று தாயை மறந்தே உன்னையும் நிந்தித்தேன். ஏன் என்னை பிரிந்தாய்? பல இரவு பகல்களுக்கு பின் என் மனதின் மறுபரிசீலனையில்தான் நீ எனக்கு வெளிச்சமானாய். நாகரீகம் நதிக்கரைகளில் அல்ல, அது காதல் நெஞ்சங்களில்தான் தன் தொட்டிலை முதலில் கட்டியிருக்க வேண்டும். ஆனால் ஏன் ஆண் வர்க்கத்தின் நெஞ்சத்தில் அது கட்ட மறந்தது? பழகவே உரிமை மறுத்து உலகில் நீ புதிராய்த்தான் போனாய். உன் மனதைத் தவிர மற்றதை அறிந்தவருக்கு நீ கடலின் ஆழமானாய். அவர்கள் கற்பனும் புனித கூண்டை உனக்கு வாழுமிடமாக வழங்கி தங்கள் அந்தப்புறங்களுக்கோ வாசற்கதவு கூட வைக்க மறந்து போனார்கள். பெண்ணே, சமூக தத்துவ அரசியல் பொருளாதார விடுதலையில் உன் பங்களிப்பை உணர்த்தாமல் காதலெனும் கனவு தீரிலேயே வைத்து உன்னை ஊரெல்லாம் சுற்றியதற்காக இன்று நான் வெட்கப்படுகின்றேன். புரிந்து கொள்கிறேன், உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். என்னை நேசிப்பதற்கு உனக்கு உரிமை உண்டானால் பிரிவதற்கும் உண்டல்லவா? உன் உரிமையை மதித்து என் தற்கொலையை தவிர்த்தேன்.